வணக்கம், வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நாம கோல்டு, காஃப், தலபாரம் இதுக்கான ஒரு பெஸ்ட் ஹோம் ரெமெடி பார்க்க போறோம். கோல்டுக்கு ஹோம் ரெமெடினாலே எல்லாருக்கும் கஷாயம், லேகியம் இது மாதிரி தான் ஞாபகம் வரும். பட் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச இலை. இந்த இலையில ஒரு சூப்பரான தொகையல் நம்ம செய்ய போறோம். எஸ், கற்பூரவள்ளி தொகையல், ஓமவல்லின்னு கூட சொல்லுவாங்க இதை. இந்த கற்பூரவள்ளி இலை கோல்டு சம்பந்தமான மூக்கடைப்பு, தலபாரம், தலையில் அதிகமாக நீர் சேர்ந்துருக்கிற விஷயங்கள், அதுக்கு மட்டும் இல்லாமல் ஸ்டொமக் அப்செட்டாக இருக்கிறச்ச இது சாப்பிட்றச்ச கூட அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 3 பல்லு பூண்டு, ஒரு 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், நீட்டு காஞ்ச மிளகாய் ஒரு 8 எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஃபைனலாக ஒரு பெரிய பஞ்ச் அளவுக்கு கற்பூரவள்ளி இலைங்க. பேன் சூடான உடனே நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. ரீஃபைண்ட் ஆயிலை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது, நம்மளோட ஹெல்த்துக்கும் அது நல்லது கிடையாது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணுறேன். கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருந்தது அதையும் போட்டுடலாம். இதில் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் லைட்டாக ஒரு 2 மினிட்ஸ் வறுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு ரெண்டையும் ஆட் பண்ணிடலாம். வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, புளியும் ஆட் பண்ணிக்கிறேன், பச்சை மிளகாய், எல்லாத்தையும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்சியில் பொடி பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதே பேனில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்த கற்பூரவள்ளி இலைங்களை நல்லா வதக்கிக்கணும். இலைங்க நல்லா க்ரீன் கலர்லேருந்து லைட்டாக எல்லோ கலருக்கு வர ஆரம்பிக்கும், கொஞ்சம் தண்ணி விடவும் ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பவுடரோட இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்க வேணும். ஃபைனலாக நம்ம அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. இது கற்பூரவள்ளி தொகையல்ன்ற மாதிரியே தெரியாது யாருக்குமே. குழந்தைங்க கூட ஈஸியாக சாப்பிட்ருவாங்க சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்தோன்னா. தாளிக்கிறப்ப எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, இது கெடாமல் இருக்கணுன்றதுக்காக. ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு 1 வீக் வரைக்கும் கூட இது நல்லாவே இருக்கும் வெளியில் இருந்தால். இந்த தொகையலுக்கு ஃபைனலாக தாளித்து கொட்டுறதுக்கு யூஸ்வலாக நம்ம தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் 2, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். பால்காயம் இல்லை பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். பெருங்காயம் ஆட் பண்ணுறச்ச ஒரு ஹெல்த் டிப்பு: சமையலில் பெருங்காயம் சேர்க்குறச்ச எப்போவுமே தாளிச்சிட்டு ஆட் பண்ணணும். எண்ணெயில் லைட்டாக அது ஃப்ரை பண்ணுறச்ச அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொஞ்சம் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். டைரெக்டாக நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிடாதீங்க. நம்ம கற்பூரவள்ளி தொகையல் ஈஸியாக ரெடி ஆயாச்சு. ஒரு 10-15 மினிட்ஸில் இதை செஞ்சிடலாம். இந்த கற்பூரவள்ளி இலையை நம்ம எல்லாருமே வீட்டில் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அடிக்கடி சளி பிடிக்கிறச்ச நம்ம குழந்தைங்களுக்கு மருந்தே கொடுத்துட்டு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஹோம் ரெமெடி, அதுவும் சமையலில் சாப்பாடில் செய்கிறச்ச அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக கூட இருக்காது, விரும்பி கூட சாப்பிடுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் டாக்டர்கிட்ட போயிட்டு மருந்து சாப்பிடாம இயற்கை நமக்கு கொடுத்த யூஸ்ஃபுல்லான விஷயங்களை யூஸ் பண்ணி நாம் பயனடைகிறச்ச ஆரோக்கியம் மட்டும் நல்லா இருக்கும்னு கிடையாது, அது நமக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுக்கும். யாரோட ஹெல்த் மேலே உங்களுக்கு அதிகமாக அக்கறை இருக்கோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.